தமிழ் பேசும் அனைத்து நல்ல உலகளுக்கும் வணக்கம். எங்க ப்ரோ சாம்சங் உடைய அன்பாக்சிங் காணுமே ஃபோல்டுன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. இங்க பாருங்க, சாம்சங் கேலக்ஸி Z Fold6 இருக்கு. அதுக்கு உண்டான 3 கேஸ், அதுவுமே எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். அண்ட் பட்ஸ் 3 Pro, கேலக்ஸி வாட்ச் அல்ட்ரா, இது ரெண்டுத்தையுமே நம்ம அப்புறமா பார்க்கலாம். இப்போ முதல்ல ஃபோன் எப்படி இருக்குன்றத பார்த்துடலாம். பழம் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குமா இழுத்து பார்க்கலாம். உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பேக்கேஜ் இருக்கு. அதுக்குள்ள டைப் சி டு டைப் சிக்கான கேபிள், ஒரு சில புக்லெட்ஸ் அண்ட் மொபைல் ஃபோன். பெருசா தெரியுதா? ஓகே இருங்க, எல்லாம் கருப்பு கருப்பா இருக்கு, எடுத்துட்டு பார்க்கலாம். அண்ட் இதுதான் சாம்சங் கேலக்ஸி Z Fold6. அண்ட் இதுல நிறைய AI ஃபீச்சர்ஸ் இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க, வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. போன ஜென்ரேஷன் ஸ்மார்ட் ஃபோன் நீங்க கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் ஸ்லிம்மா இருக்குங்க. இன்ஃபேக்ட் சொல்ல போனா அது 13.4 mm இருந்தது, இது 12.2 mm தான். அண்ட் வெயிட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து கம்மியா இருக்கு. போன வாட்டி இருந்தது 253 கிராம் இருந்தது, இந்த வாட்டி 239 கிராம் தான். இன்ஃபேக்ட் சொல்ல போனா நம்ம கேலக்ஸி S24 அல்ட்ரா இருக்கு பாத்தீங்களா, நீங்க அந்த வெயிட்டே 232 கிராம் தான். கிட்டத்தட்ட ரெண்டுமே ஈக்குவல் தான். ஸோ மொபைலை பூட் அப் பண்ணிடலாம். அட் த சேம் டைம் பிசிக்கல் ஓவர்வியூன்னு பார்த்தீங்கன்னா வலது பக்கமாக நமக்கு பவர் பட்டன் இருக்கு, அதுக்கு மேல வால்யூம் ராக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம் ஸ்லாட்ஸ் இருக்கு, 2 சிம் வந்து போட்டுக்க முடியும். மேல வந்து பார்த்தீங்கன்னா 3 மைக்ரோஃபோன் இருக்கு. அண்ட் ஸ்பீக்கர் கிரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி ரொம்பவே வித்தியாசமா வந்து கொடுத்துருக்காங்க. ஆண்டனா பேண்ட்ஸுமே இருக்கு. அண்ட் இந்த பக்கமா சாம்சங் உடைய பிராண்டிங் இருக்கு. கீழ் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மைக் கொடுத்துருக்காங்க, ஆண்டனா பேண்டிங் அண்ட் உங்களுக்கு டைப் சி போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் உங்களுக்கு ஸ்பீக்கர் கிரில் இருக்கு, ஏன்னா இது டியூவல் ஸ்பீக்கர். பின் பக்கமா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மேட் ஃபினிஷிங் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சைடு எல்லாமே வந்து என்ஹான்ஸ்டு ஆர்மர் அலுமினியம் அப்படின்றது போல சொல்றாங்க. அண்ட் உங்களுக்கு கார்னிங் உள்ள கிளாஸ் விக்டர்ஸ் டூ ப்ரொடெக்ஷன் உள்ள மேல எல்லா இடத்துலயுமே இருக்கு. ஸோ இந்த வாட்டி முக்கியமான சேஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா, போன ஜென்ரேஷன்ல IPX8 கான ரேட்டிங் தான் கொடுத்துருந்தாங்க. இந்த வாட்டி IP48 கான ரேட்டிங் இருக்கு. அந்த 48ல 4 என்னன்னு பார்த்தீங்கன்னா 1 mm க்கு மேல இருக்கக்கூடிய டஸ்ட் எது பட்டாலுமே இது தப்பிச்சுக்கும், பிரச்சனையே கிடையாது. போன வாட்டி இருந்ததை விட ஒரு நல்ல அப்கிரேட் தான். ஆஸ்பெக்ட் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் மேல இருக்கக்கூடிய கவர் டிஸ்பிளேலயுமே சரி, உள்ள இருக்கக்கூடிய பெரிய டிஸ்பிளேலயுமே மாற்றங்கள் இருக்கு. அண்ட் மேல இருக்கக்கூடிய டிஸ்பிளே 6.3 இன்ச் கான டிஸ்பிளே தான். ஆனா இந்த வாட்டி LTPO டிஸ்பிளே கொடுத்திருக்காங்க. சோ உங்களுக்கு பிரைட்னஸ் எல்லாம் இன்னும் கொஞ்சம் நல்லாவே இருக்கு. ஆனா இதுவே வந்து பாத்தீங்கன்னா HD+ ரெசல்யூஷன் தான். உள்ள இருக்கக்கூடிய டிஸ்பிளே பொறுத்த வரைக்கும் 2K ரெசல்யூஷன் ஒரு டிஸ்பிளே வந்து உள்ள கொடுத்திருக்காங்க. 2600 நிட்ஸ் கான பீக் பிரைட்னஸ் வந்து இருக்கு. உங்களுக்கு உள்ள வெளியில எந்த ஒரு இஷ்யூமே வந்து கிடையாது, பார்க்கிறதுக்கு பக்காவா வந்து இருக்கு. அண்ட் கவர் டிஸ்பிளேல பாத்தீங்கன்னா இந்த வாட்டி பெசல்ஸ் எல்லாம் இன்னும் கொஞ்சம் வந்து ஸ்லிம்மா இருக்கு. சோ உங்களுக்கு யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் பெரிய டிஸ்பிளே யூஸ் பண்ண ஒரு ஃபீல் வந்து கிடைக்கும். பட் கையில எடுத்தீங்கன்னா இன்னுமே கொஞ்சமா நேரோவான ஒரு ஃபோன் மாதிரி தான் இருக்கு. ஸோ க்ரீஸை பொறுத்த வரைக்கும் இந்த வாட்டி கொஞ்சம் மினிமலா இருக்குங்க. நீங்க கை வைக்கும் போது லைட்டா வந்து ஃபீல் இருக்கு. அண்ட் போன ஜென்ரேஷனை விட இதையும் கம்மி பண்ணிருக்கிறோம். அட் த சேம் டைம் நம்ம போனை க்ளோஸ் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு இந்த சைடில் இருக்கக்கூடிய கேப்புமே வந்து இந்த வாட்டி மினிமலா தான் இருக்குன்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்கு. நீங்க கையில ஹோல்ட் பண்ணும்போது ஒரு நார்மல் போனை ஹோல்ட் பண்ற ஃபீல் இருக்கு. அண்ட் இந்த வாட்டி ஹிஞ்சஸுமே வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்டு ஹிஞ்சஸ் கொடுத்துருக்கிறதா சொல்றாங்க. Snapdragon 8 Gen 3 ஃபார் கேலக்ஸின்னு சொல்லி சாம்சங்காக கஸ்டமைஸ் பண்ணப்பட்ட அந்த ஒரு விஷயத்தை தான் வந்து இதுல கொடுத்துருக்காங்க. அண்ட் உங்களுக்கு LPDDR5S கான RAM டைப் இருக்கு, UFS 4.0 கான ஸ்டோரேஜ் டைப்புமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல கண்டிப்பா கேமிங் எல்லாம் நல்லா விளையாட முடியும் தான் உங்களுக்கு தெரியும். பட் இருந்தாலும் BGMA 90 FPS கேம் விளையாட முடியுது. ரே ட்ரேசிங் கான சப்போர்ட் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பெரிய வேப்பர் கூலிங் சேம்பரை கொடுத்துருக்கிறதா சொல்றாங்க. 1.6 டைம்ஸ் பிகர். 4400 mAh கான பேட்டரி தான் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் பெருசா கொடுப்பாங்கன்னு நினைச்சேன். போன வாட்டி இருந்த அதே தான். உங்களுக்கு 25 வாட் கான சார்ஜிங் சப்போர்ட் இருக்கு. அண்ட் 15 வாட் கான வயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வாட்டி ஹார்ட்வேரை விட சாஃப்ட்வேர்ல நிறைய விதமான அப்டேட்ஸ் வந்து பண்ணிருக்காங்க. ஒவ்வொன்றா பார்க்கலாம். சாம்சங் உடைய மிகப்பெரிய பிளஸ் அவங்களுடைய UI தான். ஸோ இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க Android 14 மேல One UI 6.1.1 வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் 7 OS அப்டேட், 7 இயர்ஸ்க்கான செக்யூரிட்டி அப்டேட்டும் தருவோம்னு பிளான் பண்ணியிருக்காங்க. போன வாட்டி வந்த ஃபோல்டில் எவ்வளோ இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். போன வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 OS அப்டேட், 5 வருஷத்துக்கான செக்யூரிட்டி அப்டேட் தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஜம்ப். மற்றபடி கீழே இருக்கக்கூடிய டைப் சி போர்ட்டை பொறுத்த வரைக்கும் USB 3.2 Gen 1 கொடுத்துருக்காங்க. Bluetooth 5.3 NFC இருக்கு. அண்ட் அல்ட்ரா வைட் பேண்ட்கான சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. கேமரான்னு பார்க்கும்போது செல்ஃபிக்கு நம்ம மேல இருக்கக்கூடிய கவர் டிஸ்பிளேல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10 மெகாபிக்சலுக்கான கேமரா கொடுத்திருக்காங்க. அண்ட் உள்ள அண்டர் டிஸ்பிளே கேமரா அது 4 மெகாபிக்சல் தான் இருக்கு. சரி, நமக்கு மெயினா இருக்கக்கூடிய இந்த கேமராஸ் வந்து பாத்தீங்கன்னா போன வாட்டி இருந்த அதே செட்டப் தான். 50 மெகாபிக்சலுக்கான பிரைமரி கேமரா இருக்கு. அண்ட் 12 மெகாபிக்சலுக்கான அல்ட்ரா வைட் சென்சர் கொடுத்திருக்காங்க. அண்ட் 10 மெகாபிக்சலுக்கான டெலிஃபோட்டோ லென்ஸ் இருக்கு. நீங்க 3x வரைக்கும் ஜூம் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனா இந்த வாட்டி இருக்கக்கூடிய Snapdragon ப்ராசஸர்ல ISP எல்லாம் வந்து மாறி இருக்கும். இமேஜ் சிக்னல் ப்ராசஸிங் எல்லாம் கொஞ்சம் இம்ப்ரூவ்டா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சோ அதுல நாங்க டெஸ்ட் பண்ணும்போது இமேஜ் குவாலிட்டி எந்த அளவுக்கு வந்ததுன்றத பாருங்க. அவுட்டோர்ல நார்மல் லைட்டிங் கண்டிஷன்ல எல்லா விதமான இடத்துலயும் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்திருக்கோம். சோ உங்களுக்கு பார்க்கும்போது எப்படி இருக்குன்றது சொல்லுங்க. சோ இந்த ஒயிட் கலர் கேஸ் நம்ம கையில ஹோல்ட் பண்ணி யூஸ் பண்றதுக்கு தகுந்த மாதிரி இல்ல ஸ்டாண்ட் வச்சுக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் இது செம்மையா இருக்குங்க. நல்ல ஒரு வீகன் லெதர், அப்படியே கையில பிடிச்சாலே பார்க்கறதுக்கு நல்லா கெத்தாக்குற மாதிரி இருக்குது. இது கொஞ்சம் உங்களுக்கு அந்த மேட் ஃபினிஷிங்ல இருக்கு. பட் இதுதான் வந்து நீங்க புஷ் பண்ணி இந்த எஸ் பென்னை வெளியிலே எடுத்துக்கணும். இந்த வாட்டி எஸ் பென்னை ஃபோனுக்குள்ளேயே வச்சு கொடுத்துருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். பட்
இப்படி தான் இருந்து. பட் இந்த ஆப்ஷன் வந்து நமக்கு இந்த மாதிரி கலர்லேயே இருந்தால் நல்லா இருந்திருக்கும்ன்றது என்னுடைய கருத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அண்ட் எல்லாருமே எதிர்பார்த்து அந்த கேலக்ஸி ஏஐ இதுலையுமே கொடுத்துருக்காங்க. ஆனால் நிறைய இருக்குங்க, ஒன்றுனா சொல்கிறேன் பார்க்கலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கால் அசிஸ்ட், அதாவது நமக்கு ரியல் டைமில் கால் பேசும்போதே அதை டிரான்ஸ்லேட் பண்ணி வேறு மொழியில் இருந்தால் நம்ம மொழிக்கு மாற்றோம் இல்லைங்களா, அந்த விஷயங்கள் இருக்கு. அண்ட் லைவ் டிரான்ஸ்லேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட் பார்ட்டி ஆப்ஸ்லையுமே வந்து சப்போர்ட் கொடுக்குறாங்க. நம்ம மின்னி அந்த சர்க்கிள் டு சர்ச் எல்லாம் யூஸ் பண்ணியிருப்போம் இல்லையா, ஸோ இப்போவே நீங்கள் அந்த சர்க்கிள் டு சர்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே டைமில் 3 மொழிகள் இருக்கிற இடத்துல கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு இங்கிலீஷில் வேணும்னா கூட நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணிக்க முடியும். சாட் அசிஸ்ட்டுமே இருக்கு, வேற மொழியில் வரக்கூடிய மெசேஜை நம்மளுடைய மொழிக்கு மாற்றி நீங்கள் அனுப்புறதும் அவங்களுக்கு புரியுற மாதிரி வந்து மாற்றிக்க முடியும். அந்த விஷயங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. சாட் அசிஸ்ட்லேயே உங்களுக்கு கம்போசர் வந்து கொடுத்துருக்காங்க. இதை நம்ம நிறைய பேர் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் எந்த மாதிரி வேணும் அப்படின்றத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் இமெயில் அனுப்பணுமா, சோஷியல் மீடியாக்காகவா, இல்லை கமெண்ட் பண்ணுறதுக்காகவா அப்படின்றது போலையும் சரி. அண்ட் இன்னொரு சைடில் உங்களுக்கு ப்ரொஃபஷனலாக வேணுமா, இல்லை வந்து கேஷுவலாக வேணுமா, இல்லை பொலைட்டாக வேணுமா அப்படின்றத கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதையுமே அங்கேயே மாற்றி கொடுத்துருது. இன்டர்பிரட்டரும் வந்து இருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா லைவாக நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து பேசுறீங்க, அது இன்னொருத்தருக்கு சொல்ல முடியும் அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு மாற்றி மாற்றி நம்ம ஃபோன் எடுத்து காமிப்போம் இல்லையா. இதில் அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் இப்படி ஃபோனை மடித்து வச்சு நீங்கள் பேசுனீங்கன்னா உங்களுக்கு இந்த சைடும் அவருக்கு அந்த சைடில் இருக்க ஒரு டிஸ்பிளேலையுமே வந்து தெரியும். இதுவுமே பார்க்கும்போது நல்லா இருக்கிற மாதிரி தான் இருந்தது. அண்ட் நோட் அசிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்த விஷயங்கள் தான். நீங்கள் நோட்டை ஃபார்மேட் பண்ணிக்கலாம், சம்மரைஸ் பண்ணிக்கலாம், ஸ்பெல் செக்ல இருந்து டிரான்ஸ்லேட் பண்ணுறதுலேருந்து ஏஏ ஜென்ரேட்டட் கவர் அண்ட் இமேஜஸ் வைக்கிற வரைக்குமே எல்லாமே வந்து இதில் இருக்குது. அண்ட் டிரான்ஸ்கிரிப்ட் அசிஸ்ட்டுமே வந்து இதில் இருக்குது. ஸோ நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஆடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டீங்க, அதுலேருந்து டிரான்ஸ்கிரிப்ட் பண்ணணும்னா அந்த ஆப்ஷன் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். அண்ட் குறிப்பாக என்னுடைய ஃபேவரட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோ அசிஸ்ட் தான். ஸோ இந்த பாருங்க, இந்த ஃபோட்டோஸ்லாம் ஜென்ரேட்டிவ் எடிட் மூலிமா நீங்கள் வந்து மூவ் பண்ணிக்கிறது, ரிமூவ் பண்ணிக்கிறது, நம்ம ஃபில் பண்ணுறது, இந்த விஷயங்கள்லாம் யூஸ் பண்ணோமா. பட் இதுக்கு மேலே நம்ம ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டோம், அதில் ஏதாச்சும் கொஞ்சம் வச்சா நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு இப்போ நான் பாருங்க என்னோட தலையில் வந்து ஒரு கேப் இருக்கிற மாதிரி நான் வரைகிறேன். ஜென்ரேட் பண்ணதுக்கு அப்புறமா எப்படி மாறுதுன்னு பார்த்தீங்கன்னா 2-3 விதமான கேப்ஸ் காமிக்குது. பட் அதில் ஒன்று ரொம்பவே நல்லா ஒரிஜினலாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இது 2-3 இமேஜஸ்க்கு வேறு நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்தோம், நல்லாவே ஒர்க் ஆச்சு. அண்ட் டிராயிங் அசிஸ்ட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. நமக்கு என்ன வரையணும்னு தோணுதோ நம்ம போயிட்டு அழகாக வரைஞ்சிட்டு ஏஐல கன்வெர்ட் கொடுத்தோம்னா நீங்கள் எதை நினச்சி வரைஞ்சிங்களோ அதை கன்வெர்ட் ஆகிட்டு கிட்டத்தட்ட அந்த டிராயிங் மாதிரி வந்து காமிச்சிடுதுங்க. இது ரொம்ப பேசிக்காக இருக்கும்னு தான் நினச்சேன். பட் கலரிங் இதெல்லாம் வந்து பார்க்கும்போது பரவாயில்லையே, நான் இனிமேட்டு இந்த சீனுவை யாருமே தடுக்க முடியாது, இனிமேட்டு நான் வரைய போகிற பெயிண்டிங்கை பாருங்க அப்படின்ற அளவுக்கு நம்ம கிளம்பினாலும் கிளம்பிடுவோம். ஓரளவுக்கு வருது. ப்ளஸ் கூடவே ப்ராசஸ் டேட்டா ஒன்லி ஆன் டிவைஸ் அப்படின்ற ஆப்ஷனுமே வந்து இருக்குது. இது வேணும்னா நம்ம எனேபிள் பண்ணிக்கலாம். எனக்கு பர்சனல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போர்ட்ரேட் ஸ்டுடியோ பிடிச்சிருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர்ட்ரேட் ஸ்டுடியோ அப்படி ஆப்ஷன் வருதா, இங்கே போனோடனே காமிக், 3D கார்ட்டூன், வாட்டர் கலர், ஸ்கெட்ச் அப்படின்ற ஆப்ஷன் வருது. எக்ஸாம்பிளுக்கு இப்போ நான் காமிக் கொடுக்குறேன், கிரியேட் பண்ணுறேன்னு பார்த்துக்கோங்க. என்னுடைய ஃபோட்டோ காமிக்காக இருந்தால் எப்படி வரும் அப்படின்றத அதை ஜென்ரேட் பண்ணுது. இப்போது நல்லா இருக்கே, இல்லை இது வரைக்கும் நல்லா இருக்கு. சரி, இப்போ வாட்டர் கலர் ட்ரை பண்ணலாமா. திஸ் இஸ் வாட்டர் கலர் ஆஃப் MrTT. இது மட்டும்தான் நல்லா இருக்கு. 3D கார்ட்டூன் பார்க்கலாமா. This is somewhat okay. தடால் புடால்னு நிறைய விதமான விஷயங்களை மாத்தாம ஏற்கனவே இருந்த விஷயங்களை ஹார்ட்வேர்ல சின்ன மாற்றங்கள் அங்கங்க வந்து பண்ணியிருந்தாங்க. ஆனா உங்களுக்கு சாஃப்ட்வேர்ல நிறைய விதமான விஷயங்கள் இருக்கு. ஓரளவுக்கு நீங்க ப்ரொஃபஷனலாவோ மல்டி டாஸ்கிங் எல்லாம் பண்ற மாதிரி எல்லாம் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் எல்லாம் கண்டிப்பா நிறைய யூஸ் பண்ணுவோம்னு நினைக்கிறேன். ஸோ பிரைசிங்கை பத்தி கேட்டீங்கன்னா இந்த வாட்டி பிரைசிங் ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் 1,65,000 ரூபாய் பேஸ் மாடல், தட் இஸ் 12 GB RAM, 256 GB ஸ்டோரேஜ். அண்ட் டாப் வேரியன்ட் வந்து பாத்தீங்கன்னா 1 TB வேரியன்ட் வந்து 2 லட்சம் ரூபாய்க்கு மேல போயிடுச்சு. அண்ட் HDFC கார்டு மூலமா ஒரு சில ஆஃபர், நோ காஸ்ட் இஎம்ஐலயும் ஒரு சில ஆஃபர்ஸ் இருக்கு. ஏற்கனவே நீங்க சாம்சங் யூசர் இருந்தீங்கன்னா உங்களுக்கும் ஒரு சில டிஸ்கவுண்ட்ஸ் வந்து இருக்கு. எக்ஸாக்ட்லி என்னென்ன ஆஃபர்ஸ்ன்றது டிஸ்கிரிப்ஷன்ல போடுவேன், செக் பண்ணி பாருங்க. ஸோ இந்த ஸ்மார்ட் போன்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் எது சீக்கிரமா உங்க போன்ல வந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.